சமையல் நேரம் பகுதியில் தினமும் ஒரு சுவையான உணவின் செய்முறையை பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைய சமையல் நேரம் பகுதியிலையும் ஒரு அருமையான உணவை தான் நம்ம பார்க்க போகிறோம். டொமேட்டோ பூரி. இதை நமக்காக செய்து காட்ட இருக்கிறாங்க கீதா, பாலகிருஷ்ணன். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் அவலாக காத்துட்ருக்கீங்க இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் டொமேட்டோ பிளான்ச்சிங். இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நிறையா பேருக்கு அந்த தோலி டொமேட்டோ தோலி கடிச்சா பிடிக்காது. ஸோ அந்த தோலியை யூஸ்வலாக ரிமூவ் பண்ணுறதுனா அதை ரிமூவ் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு ரொம்ப போரும் ஆகிடும். அதை கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் அதை ஐஸ் வாட்டரில் போட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளால் தோலியை எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு டொமேட்டோஸ் இருக்குது. ஸோ டொமேட்டோஸை மேலே இப்படி கட் பண்ணுங்கள், இங்கேயும் இப்படி கட் பண்ணுங்கள். இந்த இடத்துல சும்மா ஒரே ஒரு கட், இப்படி ஃபுல்லாக கட் பண்ண மாட்டோம், பட் ரெண்டு சைடும் நம்ம க்ராஸ் போடுறோம், அவ்வளோதான். இதே மாதிரி இங்கேயும் நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணலாம், இந்த மாதிரியும் கட் பண்ணலாம். ஸோ இதை இந்த கண்ணாடி பாத்திரத்தில் நீங்கள் வச்சுடுங்க. இதில் கொஞ்சமாக வாட்டர் போட்டுட்டு 2 minutes நான் செட் பண்ணுறேன். பட் உங்களுக்கு நடுப்புற எடுத்து ஒரு வாட்டி காமிக்கிறேன். ஸோ இந்த டொமேட்டோ சம்டைம்ஸ் நம்மளால் ப்ரைஸ் அதை சொல்லவே முடியல. திடீர்னு ஒரு நாள் விலை ஏறுது, விலை இறங்குது, டிபெண்டிங் ஆன் ரெயின் அண்ட் அதர் சர்க்கம்ஸ்டான்சஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதான காலத்தில் இந்த மாதிரியான டொமேட்டோவை பிளான்ச் பண்ணி, இப்போ நான் இந்த மாதிரியான பிளான்ச் டொமேட்டோ, அதாவது அது தோலியை உரித்து அதை நல்லா இந்த மாதிரி ஒரு மிக்சியில் போட்டு அதை அரைச்சிட்டு அதை வடிகட்டி தோலியும் இல்லாதது அண்ட் சீட்ஸும் இல்லாததா இந்த மாதிரி பியூரி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான பியூரியாக நான் தயாரித்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரியான பியூரியாக நம்மளுக்கு தக்காளி கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிற காலத்தில் நம்ம தயாரித்து வச்சுட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். பண்ண உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த ஃப்ரிட்ஜில் வச்சதான இந்த டொமேட்டோ பியூரியை நம்ம ஒரு ரசத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ ரசத்துக்கு நீங்கள் நார்மலாக ஒரு 3 தக்காளி யூஸ் பண்ணுறீங்கன்னா, இந்த பியூரியாக யூஸ் பண்ணுறச்சு உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி அந்த பியூரி போட்டாலே அந்த ஒரு என்ஹான்ஸ் டேஸ்ட், 3 தக்காளி போட்ட டேஸ்ட் வந்துடும். அதே மாதிரி இதை ஒரு கிரேவி, ஒரு செனாவோ ஒரு ராஜ்மாவோ இல்லை ஒரு பன்னீர் பட்டர் மசாலோ நம்ம பண்ணுறச்சே இந்த மாதிரியான கிரேவியை நம்ம தயாரிக்கிறச்சே இந்த வெங்காயத்தோட இந்த தக்காளி பியூரியை இப்படியே சேர்த்துட்டு நம்ம அப்படியே அதை நல்லா வதக்கிட்டு அதை அந்த கிரேவியாக தயாரிக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். இப்போ நம்மளோட தக்காளி ரெடி ஆகிடுச்சா பார்க்கலாம். பாருங்கள், எகெயின் ரொம்ப ஹாட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுட்டு எடுங்க. பாருங்கள், அப்படியே உங்களுக்கு தோல் எப்படி வெளியில் வந்திருக்குங்கிறது தெரியும். இது பாருங்கள், பாருங்கள், அப்படியே நம்ம தோலியை எடுத்து வச்சிடலாம். அப்படியே உங்களுக்கு பிளான்ச்டாக அப்படியே நல்லா குக்டாக எப்படி டொமேட்டோ கிடச்சிருக்கு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு தோலி தனியாக வந்துடுச்சு, பல்ப்பு தனியாக வந்துடுச்சு. ஸோ இந்த தோலியை டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பல்ப்பை மாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஜஸ்ட்டு ஒரு நாட் ஈவன் 2 teaspoons ஆஃப் வாட்டர் விட்டுருக்கோம். மைக்ரோவேவ் அவனோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். நம்மளால் வெஜிடபிள்ஸை ரொம்ப ரொம்ப குறைச்சி தண்ணியில் குக் பண்ண முடியும், பீட் எனி வெஜிடபிள். ஸோ ஏன்னாக்கா அந்த வாட்டரில் டிசால்வ் ஆகக்கூடியதான நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு குறைச்சி தண்ணி வச்சு காயை சமைக்கிறச்சே ரீட்டைன் ஆகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ மைக்ரோவேவ் அவனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப குறைச்சி தண்ணி போட்டே நம்ம இதை செலவழிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எடுத்துதான இந்த பல்ப்பை நீங்கள் மிக்சியில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு, உங்களுக்கு தேவையாக இருந்தால் அந்த விதையை வடிகட்டணுன்னா அதை வடிகட்டுங்க, இல்லை அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை நீங்கள் உங்களோட பலவிதமான தேவைகளுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன நேயர்களே, இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த முறை வேறு சில நல்ல இன்ட்ரெஸ்டிங் டிப்ஸோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது கீதா, பாலகிருஷ்ணன்.